எலிசா என்பது நல்ல ஒரு தீர்க்கதரிசி என்று எங்களுக்கு தெரியும். எலியாගේ ආත්මය දෙගුණයක් ඉල්ලපෙන්නේ. எலியாவினுடைய ஆவி 2 மடங்காக பெற்றுக்கொண்டோம். ஹalleluya. ஹalleluya. මෙතන දැන් මොනවද වෙලා තියෙන්නේ? எலிஷா මැරලා ඉවරයි. இந்த இடத்தில் என்ன நடக்கிறது? எலிசா என்ற தகப்பன் அந்த ஊழியக்காரர் மரித்து போனார். මැරලා අවුරුද්දකට පස්සේ. மரித்து 1 வருடமும் ஆயிற்று. අවුරුද්දක් කියන්නේ දවස් 360. 365 நாள் கடந்துச்சு. උඩ 60 විතරයි ඉතිරි. அந்த நேரத்துல அவனுடைய முள் மாத்திரம் தான் சரீரத்தினுடைய எலும்பு மாத்திரம் தான் மேய்ந்திருக்கு. ශරීරේ කිසිම දෙයක් නැහැ. சரீரத்தில் ஒன்றுமே இருக்கவில்லை. එයාගේ 60කට විතරයි තිබුණේ. அவருடைய எலும்புகள் மாத்திரம் தான் அங்கே இருந்திருக்கும். එතකොට ඒ දේශයේ ඒ කාලේ යුද්ධයකට එනවා මෝබ්බුරු. அந்த நாட்களில் யுத்தத்துக்கு வந்ததான மோவாபியர்கள் இஸ்ரவேலுக்கு விருத்த இஸ்ரவேலுக்கு எதிராக அவர்கள் யுத்தம் பண்ணினார்கள். එතකොට මේ ඉස්රායල් මිනිස්සු ගෙනියනවා එක මිනිහෙක් මැරිච්ච මිනිහෙක්. இந்த இஸ்ரவேல் மனிதர்களை ஒரு மனிதன் மரித்து போனவனுடைய சடலத்தை அவர்கள் கொண்டு போகிறார்கள். ඒ මිනිහා ගෙනියලා දැන් මේ යුද්ධ සේනාව දැකලා බය වෙලා அந்த யுத்த சேனையை கண்டு பயந்து அந்த மனுஷனை கொண்டு போய் අපිවත් මරයි මේ ඉන්නේ යුද්ධ සේනාවක් දැන් අපිව විනාශ කරන්න එන්නේ எங்களை මුකුත් කරගන්න බෑ කියලා எங்களுக்கு ஆபத்து வந்து எண்ணி ඒ මලමිනිය උසල විසි කරනවා ඒක සෝන් கேக்குது. அந்த மரித்து போனதான அந்த சடலத்தை அவர்கள் ஒரு கல்லறையின் பக்கமாக வீசி எறிந்து விடுகிறார்கள். දාන මේකලන් දුණා. அதை போட்டு விட்டு அவர்கள் ஓடி போகிறார்கள். මොකද මේකලන් දැන් ඉන්නේ යුද්ධ සේනාව. அவர்கள் யுத்த களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். එතකොට දැන් ඉන්නේ මෝබ්බුරු மோவாபியர்கள் வந்து இவர்களோடு இஸ்ரவேலர்களை கொல்லும்படி அவர்கள் பின்தொடர்ந்து வருகிறார்கள். மரித்த மனுஷன் மரித்த மனிதனை அவனை கல்லறை பக்கமாக வீசிவிட்டு போகிறார்கள். அந்த வீசப்பட்ட அந்த பிரேதம் அல்லது அந்த பணம் போய் எலிசாவினுடைய கல்லறையின் மேல் தான் விழுந்தது. அந்நாட்களிலே கல்லறையுடைய ஒரு குகை அல்லது ஒரு அறை தான் செய்திருப்பார்கள். இந்த நாட்களை போல மண்ணில் போட்டு புதைக்கிறது அல்ல, ஒரு அறைக்குள் தான் போடுவார். பெட்டிகளிலே போட மாட்டார்கள். துணியிலே சுற்றி அதை கொண்டு போய் அந்த கல்லறைக்குள்ளே வைப்பார்கள். இயேசுவை கொண்டு போய் வைத்தது நமக்கு தெரியும். அது வைத்திருந்த ஒழுங்கை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த எலிசா மரித்து 1 வருஷம் ஆகிவிட்ட கல்லறை. அந்த மரித்த மனிதனுடைய அந்த சரீரத்தை கொண்டு போய் அந்த 1 வருஷத்துக்கு பிறகு அவருடைய அந்த எலும்புகள் பட்டு செத்து போன இந்த மனுஷன் இந்த பிணம் உயிரோடு எழும்பு அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கிறதா? உயிரோடு இருக்கிற மனிதன் செத்த ஒரு மனிதனுக்கு உயிர் கொடுக்க பிரயாசப்படுகிறார். இப்ப அவரும் மரித்து போனவர், இவரும் மரித்தவர். அவர் மரித்து எலும்பு, இவர் இப்பதான் மரித்து இருக்கிறார். அவர் மரித்து 1 வருஷம் ஆயிடுச்சு. இந்த மரித்த மனிதனுக்கு எப்படி உயிர் வந்தது? அதற்கு காரணம் என்ன? தேவனுடைய அபிஷேகம் அந்த எலிசாவுக்குள்ளே அவ்வளவாக இருந்தது. எல்லோருக்கும் அப்படியான பிரச்சனை ஒன்று இருக்கலாம். என்ன தெரியுமா? ஏன் அப்படின்னா எலியா மரித்து போனான், எலிசா மரித்து போனான். எலிசாவினுடைய எலும்புகள் ஒரு செத்த மனிதனை உயிர்ப்பிக்க முடியுமானால் எலிசா ஏன் செத்தாரு மரித்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பலாம். அந்த உயிரோடு எழுப்பப்பட்ட அந்த மனிதன் திரும்பவும் மரித்தானே, அதுக்கு பிறகு எழுப்பவில்லை. எல்லாருடைய ஜீவியத்திலும் தேவனுடைய ஒரு திட்டம் சித்தம் ஒன்று உண்டு. அபிஷேகத்தை பெற்று 1 வருஷத்துக்கு பிறகும் இன்னும் செத்தவங்க போல அபிஷேகம் பெறாதவங்க போல இருக்கிற தேவ பிள்ளைகள் இன்னும் சிலருக்கு தெரியாது, நான் மரித்து என்னுடைய முள்ளு அல்லது எலும்பு மாத்திரம் தான் இருக்கு அப்படின்றத உணராம நான் இப்ப எலும்புகளோட தான்
நடந்து போறேன் அப்படின்றது தெரியாம இருக்கு. නමුත් කාගේ හරි මෙහෙම මැරිච්ච කෙනෙක් ඒ කියන්නේ දෙයන්නාසේ අදාගත්ත නැති මිනිස්සෙක්ව අත ගහලා බලන්න. ඔයා அந்த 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 எலும்பு போல இருந்து கொண்டு நீங்க போய் ஆண்டவர் அறியாத ஒருவர் மேல தொட்டோ அல்லது அவர் மேல உரசி பாருங்க. ස්වාමීන් වහන්සේගේ බලය ඒ තුලින් ගමන් කරනවා නැද්ද කියලා බලන්න. தேவனுடைய அபிஷேகம் உங்களுக்குள்ளிருந்து அவனுக்கு அந்த வல்லமை புறப்படுகிறதா என்று நீங்கள் சோதித்து பாருங்க. මැරිච්ච එලිෂාගේ ඒ ඇට ගෑවිලා මැරිච්ච මිනිස්සෙක් නැගිටවන්න පුළුවන්. மரித்த எலிசாவினுடைய எலும்புக்கு புதுசா மரித்த ஒரு மனிதனை எழுப்ப முடியுமானால் ඕගොල්ලන් අභිෂේකය ලබලා තියෙනවා. நீங்க அபிஷேகம் பெற்றிருக்கிறீர்கள். ඕගොල්ලන් ජීවත් වෙනවා. நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள். ඕගොල්ලන්ගේ වචන දෙයයන් වහන්සේ අනිත් මිනිස්සුන්ට කරවනවා. அவருடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ள இருந்து மற்றவர்களை விடுவிக்காதா? ஹalleluya. ஹalleluya. මම ඕගොල්ලන්ව බලවත් කරන්න කැමතියි. நான் உங்களை பலப்படுத்த விரும்புகிறேன். ஹalleluya. ஹalleluya. சுபாரஞ்ச කියන්න මේ பைபிள் காலேஜ் යන්න ඕනේ. நீங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க நீங்க வேதாகம கல்லூரி போக வேண்டிய அவசியம் இல்லை. ඥානාශේ යාලේ පිටුනත් தேவனுடைய அபிஷேகம் உங்களுக்கு இருந்தால் போதும். ஹalleluya. ஹalleluya. ඒක රැකගන්න. அதை காத்துக்கொள்ளுங்க. ඒක නිතරම අවුලවන්න, ඒ ගින්න අවුලවන්න ඕනේ. அதை நித்தமுமாக அனலூட்டுங்க. ඒකට හැම වෙලේම යාඥා කරන්න ඕනේ. அதை எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க. හැම වෙලේම දෙවියන්වහන්සේ වචනේ කියවන්න ඕනේ. எப்பொழுதும் தேவனுடைய வார்த்தைகளை வாசியுங்க. හැම වෙලේම කරන හැම දෙයකින්ම දෙවියන්වහන්සේ මතක් වෙන්න ඕනේ. நீங்கள் செய்கிற எல்லா கிரியைகளிலும் தேவனை நினைவு கூறுங்க. මම කලින් කිව්වා පවුලක කොහොමද හැසිරෙන්න ඕනේ කියලා නේද? நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன் எப்படி குடும்பத்துல நாங்க එපිස පොතේ හොඳටම ලියලා තියෙනවා දෙවියන්වහන්සේ කොහොමද පවුලක් ජීවත් වෙන්න ඕනේ කියලා. எபேசு புத்தகத்திலே ஒரு குடும்பம் எப்படி வாழ வேண்டும் என்று පුරුෂයා කොහොමද ඉන්න ඕනේ, බිරිඳ කොහොමද ඉන්න ඕනේ, දරුවන් කොහොමද ඉන්න ඕනේ ඔක්කොම කියලා දෙනවා. புருஷன் மனைவி பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதான ஒழுங்கை 4ஆம் 5ஆம் அதிகாரத்தில் எழுதப்படுகிறது. එතකොට මේ වචන මතක් කරනවා නම් අර ප්‍රශ්න ගැටුව එන්නේ නැහැ. இந்த வார்த்தைகளை நாம் தினமும் நினைவு கூறுகிற ஒரு தேவ பிள்ளையாக இருந்தால் நம்ம குடும்பத்தில் வீணான பிரச்சனைகள் வருவதில்லை. වචනය තුල ජීවත් වෙන්න. வார்த்தைக்குள்ளே ஜீவியுங்கள். වචනයට ජීවනය දෙන්න. வார்த்தைகளுக்குள்ளே உயிர் கொடுக்க முடியும். හalleluya. ஆமென். දෙවියන් වහන්සේ වචනයෙන් ප්‍රකාශ වෙලා මාංශය මොනවද කියලා. தேவன் வார்த்தையாகி வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசமாயிருக்கிறார். හalleluya. ஆமென். මාංශයෙන් එළිදරවනවා. அவர் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று எழுதியிருக்கிறது. වචනේ මාංශවත් විලා. அவருடைய அந்த வார்த்தைகள் மாம்சமாகி நமக்குள்ளே வெளிப்படுகிறது. ඒතර ඕගලන් දන්නා මේ වචනේ දෙවියන් වහන්සේගේ වචනේ. உங்களுக்கு தெரியும் இந்த வார்த்தைகள் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகள். මේ වචනේ ඕගලන් තමයි මාංශවත් කරන්නේ. இந்த வார்த்தைகளை நீங்கள் தான் மாம்சமாய் மாற்றி. මේ වචනේ ඕගලන් තුළ මාංශවත් වෙලා පිටත් වෙනකොට அந்த வார்த்தையானது மாம்சமாகி மற்றவர்களுக்கு வெளிப்படும் போது ඒ ආලේප ගලාගෙන යනවා. அந்த அபிஷேகம் இது படர்ந்து போகும். ඒ ආලේප ගලාගෙන යනකොට அந்த அபிஷேகம் இருந்து போகும்போது අර ඊළඟ ගෑවෙනකම් බලන් ඉන්න ඕනේ නැහැ. அந்த எலும்புகள் தொடும் வரைக்கும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க வேண்டியதில்லை. දාවිත් වගේ ගායනා කරනකොට මොකුණට தாவீதை போல நீங்கள் துதித்து பாடும்போது கர்த்தருடைய வல்லமை மகிமை ඔබට අහලා පාදින හැමෝම මොනවාද කරන්නේ දන්නවද? දෙවියන් වහන්සේගේ මනුෂ්‍යයා කියලා ඕගලන් අඳුන ගන්නවා. நீங்கள் இதோ இந்த வீட்டை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களை விடுவித்துக் கொள்வதற்கு அது வழிவகுத்து கொடுக்கும். ஹalleluya. ஹalleluya. ඒ ප්‍රසන්නතාවය දෙවියන් වහන්සේ උගලන්ට තමයි. அந்த பிரசன்னத்தை தான் தேவன் எங்கள் மத்தியிலே දෙවියන් வைத்திருக்கிறார். වහන්සේ උගලන් ආලිප කරලා තින්නේ ඒකට. அதற்காகவே தேவன் உங்களை என்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஹalleluya. ஹalleluya. මැරිච්ච එලිෂාගේ ඇටවලට මැරිච්ච මනුෂ්‍යෙක්ට ප්‍රාණය දෙන්න පුළුවන්. இறந்து போன மரித்து போனதான எலிசாவினுடைய எலும்புகளுக்கு ஒரு மரித்த மனிதனுக்கு உயிர் கொடுக்க முடியுமானால் දාවිත්ගේ ගීතිකාවකට යක්ෂාත්ම දුරු කරන්න පුළුවන්. தாவீதுக்குள் இருந்து வெளிவந்ததான தேவனை துதிக்கிற துதிக்கு அசுத்த ஆவிகள் புறப்பட்டு போகுமானால் ஹalleluya. ஹalleluya. ඔයගලන්ට යේසුස් වහන්සේගේ ஆமென். නාමයේ ආධිපත්‍යය. ஆமென் ஆமென். கர்த்தராகிய இயேசு என்ற நாமத்தினுடைய அதிகாரத்தை தேவன் உங்களுக்கு தந்திருக்கிறார். ஹalleluya. ஹalleluya. அது ඔයගලන්ගේ පෞල් වලට සමාදානය දෙනවා දියන්න. இன்று கர்த்தர் உங்களுடைய குடும்பங்களுக்கு சமாதானத்தை அருள்வார். දෙමණෙන් කියනවා தமிழில் சொல்வார்கள் 8வது මාසම් අටවෙනි මාසේ 8வது කාලෙට අපිට හිතන්න බැරි දේවල් එට්ටිපුඩි පොම් අද අපි අල්ල ගන්නවා. ඒක හalleluya. හalleluya. 8වෙනි මාසේ අල්ලන්න බැරිදී අපි අත්ත අසු කර ගන්නවා කියන්නේ. 8வது மாசம் 8வது நாங்கள் என் கைகளால் பிடித்துக் கொள்வோம் என்று ஆமென். ஆமென் ஆமென். ඔයගලගේ ජීවිතයේ තියෙන දේවල්, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறவைகளை, ඔයගලගේ තියෙන ණය, உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை, ඔයගලන්ට තියෙන ප්‍රශ්න, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், ඔයගලගේ වටේ ඉන්න මිනිස්සුන්ගෙන් තියෙන ඒ අපි කියනවා මොනවාද මේ අස්වහ කටවහ කියන உங்களுடைய வீட்டை சுற்றிலும் இருக்கிற கண்ணீர்கள்,
ඒවට උඩින් දෙවන් ආශ්‍රය කරන්න තියන්න. அதற்கு மேலாகவே உங்களை உயர்த்தி மேல் கொண்டு போகிறார். ஹalleluya. මම පාලකතුමා කිව්වා உங்களுடைய ஊழியர் சொன்னார், දෙවන් වහන්සේ தேவன் අදහනවටත් වැඩි විශ්වාස කරනවටත් වැඩි அவரை நம்பி விசுவாசிப்பதை பார்க்கிறோம், දකින්නටත් වැඩිය நீங்கள் காண்பதை விட නොදකින්න දේ තමයි දෙවන් වහන්සේ දෙන්නේ. ஆமென் ஆமென். நம்மால் நினைய முடியாததை நாம் தேவன் செய்கிறவர்கள். ඔයාලා හිතලවත් බලන්න නැති දේවල් දෙනවා. நாங்கள் நினையாததை தேவன் எங்களுக்கு தருவார். අපිට පේන්නේ මේ දුර විතරයි. எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு குறிப்பிட்ட தூரம் மாத்திரம்தான். ඒ දුර විතරයි අපිට මොනවාද අපේ එල්ලේ. அந்த தூரம் மாத்திரம்தான் எங்களுடைய எல்லையா இருக்கிறது. ආබ්‍රහම්ට කිව්වා දෙවන් වහන්සේ ஆபிரகாமுக்கு தேவன் சொன்னார், මේ ඇස් වලට පේන දුර වෙනකම් මම උඹට දෙනවා. உன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கும் தொலைவு வரைக்கும் நான் உனக்கு தருவேன் என்று சொன்னார். අනේ පාස්ටර් මට ඇස් පේන්නේ නැහැ කන්නඩි තමයි දාන්න ඕනේ කිව්වා. කමක් නැහැ. ஐயோ எனக்கு கண் தெரியல பாஸ்டர் அப்படின்னு சொன்னாலும் கண்களுக்கு ඇහැට වේන දුරට වෙලා දෙන්න ආස්පඩක් කරන්න යන ඔයාලට දෙන්න. உங்கள் ஆமென் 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 ஆமென். இந்த கண்களால் எடுத்து பார்க்கக்கூடிய தொலைவில் உள்ளவர்களை தேவன் உங்களுக்கு தர சித்தமாக இருக்கிறார். ஹalleluya. ஹalleluya. අපි සියලු දෙනා නැගිටින්න. நாங்கள் எல்லாரும் எழுந்திருப்போம். Thank you. Thank you Jesus. Thank you Lord. මලක් කොල්ලලා